In this video, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் இப்போ நம்ம நிற்கிறது வந்து பொலன்னறுவைண்ட கல்லோயாவில் திருகோணமலை மோதூர்லேருந்து வெளிக்கிட்டு நம்மளோட சிடி 125 பென்லி பைக்கில் இப்போத வரைக்கும் வீட்டிலேருந்து 90 கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் நம்ம வீட்டிலேருந்து வெளிக்கிடும்போது 5 கிலோமீட்டர் வந்ததால் இப்போ நம்ம 85 கிலோமீட்டர் திருகோணமலை மோதூர்லேருந்து வந்திருக்கிறோம். இப்போ இன்னும் நம்ம போக வேண்டியது 110 கிலோமீட்டர் இருக்குது. சரியா, குருநாகலிண்ட புத்தளம் ரோட்டில் நம்ம போகணும், பாரியபுல ரோட்டில். இப்போ வாங்க நம்ம கண்டினியூ பண்ணுவோம் நம்மளோட பிளாக் பேபியில். ஓகே, லெட்ஸ் கோ. இப்போ நம்ம கல்லோயாவில் ஒரு ரெஸ்ட்டுக்காக ஸ்டாப் பண்ணோம். நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கல்லோயா மிலிட்ரி கேம்ப் அடிக்க போவோம். கல்லோயா தம்புல் போர்டரில் இருக்கிற மிலிட்ரி கேம்ப் அடிக்க போவோம். ஓகே, இப்போ வீட்டிலேருந்து வலிக்கிட்டு சரியாக இடத்த வர அதுக்கு வந்து கிலோமீட்டர் 90 இருக்குது. 90 கிலோமீட்டர் இருக்குது. மோதூரில் இருந்து நம்மளோட கபர்னையோடு இருக்கிற கபர்னைக்கும் கல்லோயா அதில் இருக்கிற ஆர்மி கேம்படி, அதாவது தம்புள்ள ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. கபர்னை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஆர்மி கேம்பில் இருக்கிற ரோட்டோரத்தில் சாப்பாடு கடை வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும். ரோட்டில் வாராக்கள் இங்கே சாப்பாடு எடுங்க, நல்ல மலிவு ஆர்மி கேம்பின் சாப்பாடு. ஒரு வருஷத்துக்கு பிறகு பழையபடி 3 பேர் சேர்ந்துட்டோம். 3 பேரும் சேர்ந்துட்டோம். சௌரிக்கல்ல நோய். ஹலோ, මගේ මූණ විතරයි ඔක වෙනම පෙන්නේ. වෙනස් රතු වෙලා ඒ ෆොටෝ එක කැමරා වීඩියෝ එක දාගෙන තමයි ෆොටෝ ගත්තේ. එහෙනම් හොඳට වීඩියෝ එක ගන්නකො. සිංදුවද Yo! Supa! Ini Isradano. Isradano. මේකෙන් කොතන එක්සිට් එක තියෙන්නේ? බොරලටයි කොටුවටයි වරායට. ඒ කියන්නේ ට්‍රේලර් එකෙන් යන්නේ මේකේ නේ.
நாங்கள் இப்போ வந்து தாமரை கோபுரத்துக்கு போகிறதுக்காக கடவத்தையில் நம்மளோட ஃப்ரெண்டரை வீட்டில் இருந்து வலிக்கிட்டு ஹைவேயில் போய் கொண்டிருக்கோம். நேற்று நம்ம திருவண்ணாமலையிலேருந்து வலிக்கிட்டு குருநாகலில் வந்து நின்று அப்புறம் குருநாகலிருந்து இன்றைக்கு காலையில் கடவத்தையிலேருந்து இப்போ நம்ம போகிறோம். லோட்டஸ் டவர்ண்டா தாமரை கோபுரத்துக்கு. कैनेडियन फ्रेंडशिप रोड මේකනේ එම්බසි එක කැනඩා එම්බසි එකේ පාරේ මේ කට් කරන්න බලපෑම් නොමැතිව ඖෂධ ප්‍රවාහනය කරමින් සිටි කාන්තාවක්. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி திருப்பி சவுதிக்கு ஒன்று சேர்ந்துருக்கோம். அப்படியே இன்றைக்கி பெட்டாரெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு அதாவது சாமான் எடுக்கிறதுக்காக பார்த்துனாங்க. இப்போ வந்திருக்கோம் லோட்டஸ் டவருக்கு. கார் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அது நம்மள்ட்ட இல்லை, நம்மளோட ஃப்ரெண்டர் காரில் வந்தோம். கார் அங்கே பார்க் பண்ணிவிட்டு வந்துருக்கிறோம். இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் நிற்கிறாங்க. நம்மளும் இதுதான் வந்து டிக்கெட் கவுண்டர். இதில் காசை கட்டிட்டு போவோம். அப்போ நம்மளோட பாட்டி வந்து பிளானை மாற்றிருக்கு. ஃபஸ்ட்டுக்கு இதில் ஏதாவது கூல்ட்ரிங்க் ஐட்டம் எடுத்துகிட்டு தான் மேலே போகிறதா. இதை பார்த்தாலே பயமாக கிடக்குது. வெளியில் அப்படி இருக்கு. ஏக்கிங் கண்டது ஏக்கனே ஐயா ஐஸ்கிரீம் வாங்கினது இல்லை. Ada di lah, ya, ini ya, nah, ada gila, benar, neha, nah, otak kaki adu lah, mereka tu tahu, tahu, mereka ni bila mana, hari, kelemahin kanda beri, sawaling kanda beri, sawaling na, ekada dekak karan denna. ये මොකද්ද වියා එපා හා සවල් දෙකක් එපාද සවල් දෙකක් එපා එකකින් දුන්නා වැදෙන්නේ ඈ මේක පල්ලයට එන්නද උඩට යන්නේ මේ මට වෙන්නේ මේ හරිය ඔව් මේ අයියා සල්ලි කාර්යයනේ බලන්න ඕනේ සරත් අපි එහෙමයි යාළුවෝ එහෙමයි ஒரு டிக்கெட் வந்து 500 ரூபாய் ஆள் காசிக்காரால் தானே 3 டிக்கெட் எடுத்துருக்காரு 1500 ரூபா சல்லிக்கார அனேது சல்லிக்கார டிக்கெட் ගන්න පුළුවන් මොකද රටෙන් ආපු එක්කනේ අපි රටෙන් නෙමෙයි අපි දැන් ලංකාව டிக்கெட்டில் அதில் அவங்க வட்டி எடுக்க வேண்டிய ஒரு ஒன்று இருக்குது. அது அவங்க டிக்கெட் எடுத்துட்டு நம்ம அதில் நிற்கிற 2 பேரும் வந்து நம்ம லிஃப்ட்டில் வந்து 29வது மாடிக்கு போகிறோம். நாங்கள் 29 கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இப்போ நாங்கள் லோட்டஸ் டவர்ன்ற 29வது மாடியில் நிற்கிறோம். இதிலேருந்து பார்க்கும்போது இதுதான் இங்கே தெரிகிறது, இதுதான் அங்கே தெரிகிறது.
ஹாபர். இதுதான் கொழும்பு. இங்கே ஒரு ஆளுக்கு வாரத்துக்கு வந்து 500 ரூபா டிக்கெட். ஆனால் எப்பயுமே வந்து சனம் நிறைஞ்சிட்டு தான் இருக்குது. மக்கள் வந்த சீராக தான் இருக்குது. මේක තව උඩට යන්න තියෙනවා නම් කොච්චර උස ඇතිද? මේ පල්ලෙන් නම් ආපු එකේ සමානම උස උඩක් තියෙනවානේ. நாங்கள் கீழேருந்து வந்த மாதிரியே இன்னொரு மடங்கு இருக்குது மேலே. ஆனால் அங்கே வந்து போகலாது. அங்கே வந்து லைட் சம்மந்தமான ஆக்கள் மட்டும் நான் போகலாம். யா මේ කොහෙද මේක දාම කොටුවනේ. මේ කොටුව ස්ටේෂන් මේක නේද? හා එතකොට මේ තියෙන්නේ මරදානද? හා මරදාන ස්ටේෂන්ද මේක? එහෙමද? අයියේ போன காலத்துல இருக்கறனே. இங்கே பாருங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த ஒரு கப்பல் ஒன்று கிடக்குது. வாங்க அப்படியே சுற்றி வர பார்ப்போம் என்னென்ன தெரியுதுன்னு. ஐயோ என்ன මේ තියෙන ස්ටේෂන් එක මොකද්ද? මරදානද? ඒ කියන්නේ මේ ලෝටස් ටවර් එක තියෙන්නේ මරදානද? හා? ටවර් එක තියෙන්නේ මරදානද? පෙටා කියන්නේ අරකද? අර පෙයින් එකද? අර තියෙන ප්‍රයිවට් බස් ස්ටෑන්ඩ් එක. ඒ ප්‍රයිවට් බස් ஸ்டாண்ட் அது. இந்த இருக்கிறது வந்து பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட். சரியா? இந்த இருக்கிற இந்த கட்டடங்கள் வந்து पेटा रेलवे स्टेशन. அப்படியே வாங்க சுற்றி காட்டுறேன். என்ன பலம் கேட்க கீழே என்னது டூரிஸ்ட் வரலாம் இந்த ஒரு கப்பல் நிற்கிது. அங்கால 2 கப்பல் நிற்கிது. 2 இல்லை 3 நிற்கிது. டக் போட்டு 3 இல்லைன்னா நிறைய கப்பல் நிற்கிதுப்பா. 1 2 3 4 மொத்தம் 5 கப்பல் நிற்கிது இடத்த. அங்கால பக்கத்தால் நிற்கிது வேறையா 3 கப்பல் 4 கப்பல் கிட்ட நிற்கிது அங்கால பக்கத்தில். இதுதான் வந்து போர்ட் சிட்டி என்று சொல்லி சைனீஸால் கட்டுற இடம். இவ்வளவுதான் வந்து கொழும்பு. கீழே விளங்குது. இது வந்து ஒரு புள்ளர் வந்து இங்கேருந்து பாஞ்சி விழுந்து செத்தாங்க. அதுக்கு பிறகு போட்ட பாதுகாப்பு வேலி தான் இது. அதுக்கு முதல்ல வந்து இந்த பாதுகாப்பு வேலி இருக்குல்ல, பாஞ்சி விழுந்து செத்தவர் போட்ட பாதுகாப்பு வேலி. මේ බිල්ඩින් එක කොහෙද තියෙන්නේ? ඒ කියන්නේ බිස්නස් ටවර් නේ මේක. කොහෙද තියෙන්නේ? මට එන්න ඕනේ එහා පැත්තේ. පිටකොටුව මෙහෙනේ තියෙන්නේ. එතකොට ජතාව ස්ට්‍රීට් ඒක කොහෙද? அங்கே இருக்குது சிடிபி பஸ் ஸ்டாண்ட். சிடிபி பஸ் ஸ்டாண்ட். எந்த ஹேபத்தில் பிரியா ஹேட்ட கீழே அரை இன்னும்
வந்து 356 மீட்டர் உயரமா. இப்போ நம்ம நிற்கிறது இல்லை 356 மீட்டர் உயரம். அப்போ ඉන්නගෙන මේනේ 356 மீட்டர் අරකනේ අර උසනේ 356 අර උස තමයි වෙන්නද පියෝ මේ මීටර 356 දාලා තියෙනවා මේක නෙමෙයිනේ අරකනේ දර බලන්න මේ පේන්නේ මේ පාලම අර පේන්නේ ඒක මේ දැන් ළඟදී ඕපන් කරපු පාලමක්ද අර පාර දෙකක් මේ බෝට්ටු යන්න පුළුවන් වගේ පාලම් දෙකක් දාලා තියෙන්නේ ළඟ යන්න ඒව ඔක්කොම මේ අතන සල්ලි ගෙවලා යන්න ඕනේ තන නේ ඒක අපේ වාහනේ යන්න බැරිද කොහෙද උතනේ සල්ලි ගෙවලා යන්න උන්ගේ වාහන කොළඹල එංග பார்த்தாலுமே சோலார் ஆட் தான் கிடையாது කොළඹෙන් ගොඩක් දුරට හැමතැනම සෝලර් ගහලා තියෙනවා. ඉලෙක්ට්‍රිසිටි බිල් එක වැඩි හින්දානේ. දැන් වලේ එහාට டூரிஸ்ட் எல்லாம் நிரம்பி தான் வளையுது. நல்ல காசு பார்ப்பாங்க போலான் இருக்கு. මේ 6 ලක්සරි සූට් එක තියෙනවලු මෙහි. ඒක කොහෙද තියෙන්නේ? ලක්සරි සූට් 6ක් තියෙනවලු. ඒක අර පල්ලේ අර ස්කේට් මේක තිබුණේ. ලක්සරි සූට් ස්කේට් ලක්සරි කාම්බරද ඒ සූට්ස් රෙස්ටොරන්ට් එකක් තියෙනවා කියලා උතන දාලා තියෙන්නේ රෙස්ටොරන්ට් තියෙනවා කියලා තමයි කියන්නේ ඒක කොයි හරිද යටද යට තිබිලා වැඩක් නැහැනේ මේ හරිය පන්සල කොහෙද තියෙන්නේ මේ පන්සල ඒ කියන්නේ මේ මෙතන තියෙන එක මේ හරියනේ තියෙන්නෝනේ මේ ඉතින් පන්සල නෑ මේ වතුර මේ බලන්න എന്തായി ஃபுல்லாகவே சிசிடிவி கேமரா போட்டு கிடக்குது විහාරමාදේවි පාක් ඩිස්ටන්ස් කිලෝමීටර් කමාරක් කොහෙද තියෙන්නේ කිලෝමීටර් කමාර වුණත් අපිට පේනවා අයියෝ මේක කොයි පැත්තද අයියා මේ අරගනේ අර බිල්ඩින් එක මොකද්ද අර උඩ ටවර් එකක් වගේ තියෙන්නේ ඒ බිල්ඩින් එක මොකද්ද බිල්ඩින් එන්නේ ගොඩ ஆமாத்தாமா தெரியாத கொழும்புல இருக்கிறவங்கள்ட்ட தெரியாத கேட்டால் தெரியாதுன்றாங்க பாருங்க இங்கே කඩසිල ඉංගෙම් යෝ ළඟට ගෙනාවා මෙයාලා ඒ වුණාට ක්ලියර් නේ என்ன බලන්න මගේ ක්ලියර් ගන්නකො බලන්න நம்மட ஃப்ரெண்ட் சொல்றார் தண்ட போன்ல சட்டியான கிளியரா இருக்கு மாமன் அந்த போற கீழ போற வல்லம் சரியா 4 பேர் இருந்து எடுக்கறாங்க இங்க பாப் ஓகே තුනයි ඉරියන්නේ හරිද මේකේ 6ක් තියෙනවා එන්න 10ට ගියාද ඒක තමයි මමත් ගෙනාවේ නේ වෙන්න වගේ එහෙම තමයි මේ තියෙන්නේ ටැටි මේක පේන ලොකුවට ඊට ඇදී අර පේන නැගි ටිකල් සූන් 10 அந்த அப்படி இந்த முகில் மாதிரி தெரிகிறது வந்து மழை பெய்யுதான் சரியா அந்த மழை பெய்யறதா அந்த தெரியுற இங்கே மழை பெய்யும் எலும்பு
තේරුණා. නිරු පොකුණ. ලෝටස් පොන්ඩ්. ඔව් යට රතුයි අර උඩ දල් ගහලා තියෙන්නේ. උඩ சின்ன பிள்ளைகள் எல்லாம் வழியாக விளையாடிட்டு கிடக்கு. इंजे ट्रैक्टर इंपोर्टर्स ट्रैक्टर इறக்குமதி செய்து வச்சிருக்காங்க. டாஃபே नहीं दोस्तों ना ना டாஃபே தான் டாஃபே नहीं इसको டாஃபே हो டாஃபே டாஃபே ट्रैक्टर இறக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னுக்கு காட்டின ஹாபர் அங்கேருந்து இடத்த பக்கத்தில். ஐயோ එතකොට මේ තියෙන ස්ටේෂන් මොකද්ද? මරදාන. එහෙනම් අරක මරදාන කිව්වේ? ඔව්. අරහේ. මේක නෙමෙයි. වෙනවද මේක? இந்த வெள்ளோடப்பில் நிற்கிறார்கள் எல்லாருமே இங்கே இப்போ வந்து பாதுகாப்புக்காக புதுசாக போடப்பட்டார்கள். என்ன பிரச்சனைண்டா அந்த ஒரு பொம்பளை புள்ள ஒன்று தான் பாஞ்சி சேர்த்தது. ஓ මරදාන ස්ටේෂන් අරකද? මේ තමයි මරදාන ප්‍රධාන මේක. මේකද මරදාන? පාකින් එක. මේක මොනවද ස්ටේෂන් එක? මරදාන පාකින් එකද? මේක තමයි පාකින් එක. එතකොට පෙටා කොහෙද තියෙන්නේ? පෙටා ස්ටේෂන් එක? හරි. පෙටා ස්ටේෂන් එකේ මෙහා පැත්තේද? ඉන්නේ ගියා. අර දින කෝච්චිය නවත්තන. නේද? තව එකක් මෙහි යනවා. ඔව්. ඒකත් යන්නේ දැන් අතන නවත්තන්න. කොයි තමයි ஸ்டேஷன் එක? அந்த தெரியுறது தான் மருதான ஸ்டேஷன். ஒரு ட்ரெயின் வந்து அங்கே பார்க் பண்ணி கிடக்குது பாருங்க. அது ஸ்டேஷன்ல අර දින්නේ. ඔව්. වෙලත් ස්ටේෂන් එක. නෑ නෑ. එතන තමයි ප්‍රධාන වැඩපොළ. ட்ரெயின் රිපෙරින්. ඔව්. වෙලත් කොහෙද තියෙන්නේ? වෙලත් වැල්ලවත් අරහේ. අරහේද? අනිත් පැත්තෙන්ද? මොකද අර තියෙන්නේ? හයි ලෙවල් එක. අර තියෙන පාර. හයි ලෙවල් එක. පියාට ඔක්කොම දන්නවා. අර තියෙන්නේ. ඕ ලෙවල් එක. ඒක ඕ ලෙවල් පාර මේක හයි ලෙවල් පාර. හරි උන් ගහයි අපි යන්. ඒ මෙතනින් එහා ඒ කියන්නේ අනිත් පැත්තෙන් එන්න ඕනේ අපි. එයි මේක දෙන්නේ නැත්තේ. නෑ මෙහෙන් ගියා අතුලට ගියා කි. ඔව්. මේ අතුලට ගියා. මෙහෙන් එච්චරයි. ඒ කියන්නේ අපි යන්න යන්නේ. இவரை இப்போ ரவுமாத்து அப்போ அவ்வளவுதான் ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம் கீழே நினைக்கிறானே. சரி ரெண்டு இடத்த வரணும். இருபத்தொம்பது சட்டு 22 செகண்டில் கீழே போகுதான். இந்த மேஸ்தான் இவர் தான் ஆப்ரேட்டர். අර ෆ්ලයිට් ටේක් ඔෆ් වෙද්දී වෙන්නේ ඒ වගේම තමයි ෆීල් එක තියෙන්නේ. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே 29 ஃப்ளோருக்கு போகிறதுக்கு வந்து
இதுக்குள்ளெல்லாம் இப்போ நாங்கள் வெளியில் வந்தோடனே இங்கே 2 பேருக்கு மேலே அதான் ஏதோ நடந்து ஏறி போய் வந்தாக்கலாமா ஆவே லிஃப்டகிங் கியே லிஃப்டகிங் முகாத்துதிங்க அமாரு லிஃப்ட்டில் போய் லிஃப்ட்டில் வந்துட்டுது காலையில் அதான் லிஃப்ட்டில் வந்துட்டு 2 பேருக்கும் காலையில் ஆண்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்து இந்த கேம் விளையாடுறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. அதில் காசு போட்டுக்குள்ளே இருக்கிறது நான் எடுக்கணும். ಈಗ ಸಲ್ಲಿದಾಲ ಅದ್ರ ಏನು ಮಾತ್ರ ಗಂಡ ಬಿಡೋಂಗ ಅರ ಮೇಕೆ ಏನೋ ಅರ ರೋಬೋಟ್ ಬಗ್ಗೆ ಅವು ವರದಿ ಒಂದು மேகதா அதில் ஒரு கேம் நிகழ்ச்சி கொண்டு போகுது. அப்படியே ஒரு ஐயா அன்றைக்கு லோட்டஸ் டவரும் வந்து பார்த்தாச்சு. ಹೋಮಾರಿ ಜಿಮುತ್ತು ಅಯ್ಯ ಹಿಂದ ಅದೇ ಲೋಟಸ್ ಟವರ್ ಬಲ ಆಗತ್ತೆ ಸರಿ ಎಂದ ಮಾತೆ ಹಿಂದ ಕಳುತುರ ಬೆತ್ತೆ ನೇನೆ ಕಳುತುರ ಬೆತ್ತೆ ಮೂವಕ್ಕರಿ ಇದ್ರಿಂದ ಮಾವಕ್ಕಾಯಿ ಅವನೇ ಅವಧಾರ ಏನೋ ಹಾಂ ಓದಿ ಹೆಮತನ ಮೊಂಬಲ್ನೋ ಅರೆ ನෑ මගේ අයිඩියා කරන්නේ ඔයාලගේ වයිෆ් ලාගේ පැත්තේ මොකද තියෙනවා අර අඹුලුව ඒකට යන්න ඕනේ කියන්නේ හරිද අඹුලුව ටවර් එකට යන්න ලිෆ්ට් නෑ කකුලේ හයිය තමයි කකුලේ හයිය මේ තියෙන්නේ කකුල මේකෙන් යන්න බැරි හරිද අඹුලුව ටවර් එකට යන්න ඕනේ අඹුලුව ටවර් එක போறதுக்கு இவரை கூப்பிடுறேன் சரியா வேறு என்ன சொல்கிறாருன்னு தெரியா பார்ப்போம் ஹரிலா யான்னு தெரியும் எத்தனை உச்ச ரைட் ஆடுது. அப்படியே கீழே இறங்கி வரக்குள்ள இதுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. ஆனால் சரியான விலை பார்த்து தான் வாங்கணும். மே बाटे में घर की बला ना बोला है मैं पे तेती हूँ क्या नहीं मैं एंट्रेंस के वहाँ लाने एक्सिट उतने एंट्री में वॉशरूम दिए ना याना ना गीला अंडे මෙච්චර සල්ලි ගෙවලා ආවේ මේ වොෂ්රූම් එක පාවිච්චි කරන්නේ නැත්නම් වැඩක් නැහැ. හරිද? ஒரு ஆளுக்கு 500 ரூபா கொடுத்து வந்திருக்கோம். இந்த பாத்ரூம் சரி பாவிக்க அடி என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் கட்டாயம் இதை பாவிச்சு தான் போகணும். இதுக்குள்ளே வந்து இதெல்லாம் செய்து வச்சுருக்குறாங்க விற்கிறதுக்காக. ஆனால் இது வந்து 2250 ரூபா சின்ன ஒரு மரக்குச்சி. இது வந்து 980 ரூபா. எல்லாமே சரியான விலை. டியூட்டி ஃப்ரீ ஷாப் பார்க்க இதாம்மா டியூட்டி ஃப்ரீ ஷாப் மாதிரி தான் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. சரியான விலை. எந்த ஸ்பான்சியை காணும் இந்த பெயிண்டிங் இருக்குது தானே 1580 ரூபா. එද ස්පන්සි 80යි. පොල් කටු ටිකක් හොයාගෙන හොයාගත්තට වැඩක් නැහැ. මේ වගේ හදන්න පෙන්ඩින් එක ඈ அப்படியே இங்கே இருந்த ஒரு மாதிரியாக நாங்கள் எக்ஸிட் ஆகிறோம். මොකද්ද? මා එක්කලා තොටු පොලේ උරුපාදින්න මා නදින්න